புளியஞ்சோலை ஃபால்ஸ்க்கு போகலான்னு மைண்டில் வந்தோடனே எல்லாத்துக்கும் தோணுன விஷயம் என்னென்னா, நல்லா சூப்பராக புளி சாதத்தை கட்டிட்டு ஒரு கத்திரிக்காய் கிரேவி எடுத்துகிட்டு அங்கே போய் அந்த லொக்கேஷனில் உட்காந்து சாப்பிட்டா நல்லாயிருக்குமேன்னு முடிவெடுத்து அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ இருக்கிற இந்த பிஸி லைஃப்பில் இயற்கையோட ஒரு நாள், நம்ம ஃபேமிலியோட ஒரு நாள் இந்த மாதிரி அழகாக சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதை அங்கே போய் அந்த லொக்கேஷனில் சாப்பிட்றதுங்கிறது எல்லாருமே அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஒரு பஸ் புக் பண்ணியிருந்தோம். அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் எல்லாருமே கிளம்ப ஆரம்பித்தோம். ஹாய், திருச்சியிலேருந்து 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும் இந்த புளியஞ்சோலை ஃபால்ஸ் போகிறதுக்கு. போகிற வழி எல்லாமே இவ்வளோ பச்சை பசுமையாக இருந்தது, பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம ஊரோட பெருமைங்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அது கண்டிப்பாக உணர முடியும். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அது போகிறதுக்குள்ளேயே குழந்தைங்கள்லாம் பயங்கர டயர்டாயிட்டாங்க. எல்லோரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் படுத்துட்டு ரொம்ப ஆளுக்கு ஏதோ எப்போ போவோம்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக டெஸ்டினேஷன் ரீச் ஆகிறதுக்கு வெறும் 14 கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் சுறுசுறுப்பு பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்ட புளியஞ்சோலை ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். அந்த கோவில் தான் உங்களுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் மாதிரி. புளியஞ்சோலை ஃபால்ஸ் போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் ஆக்சுவலாக நடக்கணும். ஆனால் போகிற வழி எல்லாமே சூப்பராக இந்த மாதிரி தண்ணி தான் நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் கடைசி வரைக்கும் எங்கெல்லாம் போகிறீங்களோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு தண்ணி இருக்கும். அது போக இறால், மீன் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக கழுவி அங்கேயே உங்களுக்கு எல்லாமே சமைச்சு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டால் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ நான்வெஜ் பிரியர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்தாக இருக்கும். இங்கே ஒரு பாட்டி சூப்பராக ஏதோ வறுத்துட்டு இருந்தாங்க. மீன் தான் நினைக்கிறேன். பாட்டி செய்கிறத பார்க்கும்போதே அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணிடுச்சு. நம்ம இந்த தீம் பார்க்கில் போயிட்டு 1000 கணக்கில் 2000 கணக்கில் போய் செலவு பண்ணி அங்கே போய் நம்ம என்ன தான் என்ஜாய் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு இயற்கையோடு ஒன்றி அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தண்ணியில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்ட்ரெஸ் பயங்கரமாக ரிலீஃப் ஆகுது. அது நாங்கள் எல்லாருமே பர்சனலாக ஃபீல் பண்ணோம். அருமையாக இருந்தது. தண்ணியில் குளித்து விளையாடும் போதே ஒரு ஜாலியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே இயற்கையான விஷயங்கள் சூப்பராக இருந்ததுங்க. இது ஒரு மினி ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கல்லுங்கள் இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். பார்க்கும்போது ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தாராளமாக போயிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக நடந்து அந்த ஃபால்ஸ் கிட்டே போயிடலாம். ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரிவர் கிராசிங் மாதிரி ஒரு இடத்துலேருந்து அந்த உள்ளே போகிறதுக்கான ஒரு இடம். ஸோ அது எல்லாருமே தாராளமாக போயிடலாம். காலில் தண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. உள்ளே கால் வச்சு தாராளமாக இந்த வழியாக வந்துடலாம். ஆக்சுவலாக தண்ணியை பார்த்தோன்னே வீடியோ எடுக்கிற தாட்டே போயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மைண்ட் ப்ளோயிங், என்ஜாய்மெண்ட் டு த கோர் மாதிரி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே சும்மா இறங்கி செம்ம என்ஜாய் பண்ணி இருந்தோம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியில் இருக்கிற வீடியோஸை என்னால் இவ்வளோ போட முடிஞ்சுது. அதுக்கு மேலே நாங்கள் எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டே வித் நேச்சருன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை எங்கள் ஃபேமிலி எல்லாருமே அன்றைக்கி பயங்கரமாக ஃபீல் பண்ணோம். சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அதை எல்லாருமே தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ ஹரிஷ், என்ஜாய் பண்ணியா? நல்லா இருந்ததா? ஓகே, மறுபடியும் வரலாம். ஓகேவா? இப்போ எதுக்கு உட்காந்துருக்கீங்க? ஓகே, பசிக்குதா?
ஓகே, ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க தம்பி? ஹெல்ப் பண்ணிருக்கேன். ஓகே, சாப்பிட்றதுக்கு நாங்கள் நிறையா இடங்கள் இருக்குது. எங்களுக்கு இந்த முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஒரு இடம் இருந்தது உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலகத்திலேயே நிரந்தரமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டால் இயற்கையும் இயற்கை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான். அப்படி ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது தயவு செஞ்சு நம்ம பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணோன்னா நம்ம நாடு வளமையான நாடாக கண்டிப்பாக மாறுங்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது.